இந்த கேம் பேரு கெஸ் த சவுண்ட். இப்போ நான் ஒரு சவுண்டை ப்ளே பண்ணுவேன். அது என்ன சவுண்டுன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். இதுல தெரிஞ்சிருங்க நம்ம காது ஹெல்த்தியா இருக்கா இல்ல டேமேஜா இருக்கான்னு. சரி, ஃபர்ஸ்ட் ஒன். இதை கேட்கறதுக்கு பபுள் ரப் மாதிரி தான் இருக்கு. சரி, கரெக்டான பார்ப்போம். ஆனா இல்லங்க, இது பாப்கார்ன். ஃபர்ஸ்டே தப்புங்க. ஓகே, அடுத்து. இது கண்டிப்பா பிரஷ் பண்றதுங்க. 100%. நீங்களும் பிரஷ் பண்ற சவுண்ட் தான் கெஸ் பண்ணியிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓ செமங்க, கரெக்ட். நெக்ஸ்ட் சவுண்ட். இது ஏதோ பேர்டு மாதிரி தெரியுதுங்க. ஒருவேளை பேரட்டா இருக்குமோ? ஆடச்சா இல்லங்க, பீகா சவுண்ட். ஓகே, ஃபோர்த் சவுண்ட். இது குக்கர் விசல் சவுண்டுங்க. வெரி ஷோர். டெய்லியும் கேட்கிறோம்ல. செம்ம, கரெக்ட். நெக்ஸ்ட் சவுண்ட். இது ஈஸிங்க. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஃபார்ட் சவுண்டுன்னு. ஆமாங்க, கரெக்ட். இப்போ சிக்ஸ்த் சவுண்ட். இது காஃபி குடிக்கிற சவுண்ட் மாதிரி இருக்கு. பார்க்கலாம் என்னோட ஆன்சர் கரெக்டானு. அப்பா, கரெக்ட்டுங்க. நீங்களும் கரெக்டா கெஸ் பண்ணியிருந்தா இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஓகே, ஃபைனல் சவுண்ட். இது என்ன சவுண்டுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.